மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் 9 சென்டிமீட்டர் மழை பதிவானதாக மாநகராட்சி தெரிவிச்சிருக்கு. இந்திய வானிலை ஆய்வு மைய அறிவிக்கையின்படி தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இயல்பான மழை அளவை விட 35லேருந்து 75% கூடுதலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் 1லேருந்து அக்டோபர் 5 வரைக்கும் தமிழ்நாட்டில் 5.3 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. மழைக்காலம் வந்துட்டாலே சென்னை வாசிகளுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா சின்ன மழைக்கே சென்னையில் இருக்க பல பகுதிகளில் சாலைகளில் தண்ணி தேங்குறது, வீட்டுக்குள்ள தண்ணி வர்றதுன்னு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அது போன்ற ஒரு அவதி மீண்டும் சென்னைக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற வகையில தான் இந்த வருஷ தொடக்கத்திலேயே மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. ஆனால் பாதியிலேயே இந்த பணிகள் தொய்வடைந்ததுனால மக்கள் கடும் பாதிப்புக்கு ஆளானாங்க. சாலையோரம் தோண்டப்பட்டு அப்படியே கிடப்பில் போடப்பட்ட பள்ளங்கள், குவியல் குவியலாக கிடக்கும் மணல் மேடுகள், அதனால கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. குறிப்பா வளசரவாக்கம், விருகம்பாக்கம், கோயம்பேடு, சேத்துப்பட்டு, கிண்டி, அடையார், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பல இடங்கள்ல கிடப்பில் போடப்பட்ட மழைநீர் வடிகால் பணிகளால மக்கள் நிறைய இன்னல்களை சந்திச்சாங்க. இதனையடுத்து வருகிற 15ஆம் தேதிக்குள்ள மழைநீர் வடிகால் பணிகளை துரித வேகத்தில் முடிக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சரி, மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து மக்களின் எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மழைநீர் வடிகால் பணிகள் ஒரு பக்கம் நடந்து வந்துட்டாலும் குடிநீரோட கழிவு நீரும் சேர்ந்து கலந்து வர்றது மழை காலத்துல ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இதுக்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம சின்ன மழைக்கே சாலைகள் சகதி காடாக மாறிடுது. இனி அடுத்தடுத்த மழைக்கு நிலை என்ன ஆகுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த முறை வடகிழக்கு பருவமழையை பாதிப்பில்லாமல் கடக்க மழைநீர் வடிகால்கள் கை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி மழை காலத்துல குழந்தைகளுக்கு சளி, காய்ச்சல் உள்ளிட்ட தொற்றுகள் பரவும் அபாயமும் அதிகம் இருக்கிறதுனால பொதுமக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். தண்ணீரை காய்ச்சி குடிக்கிறது எப்பயுமே நல்லது. அது மட்டும் இல்லாம மழை காலங்களில் மின்கம்பிகள் அருந்து சாலைகளில் விழற அபாயமும் அதிகம் இருக்கிறதுனால தண்ணீர் தேங்கி இருக்கும் சாலைகளில் நடந்து செல்லும் போது மக்கள் கவனமா இருக்கணும். மேலும் தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு நாளும் காய்ச்சல் முகாம்கள் நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளிலும் வாகனங்கள் மூலம் இதுவரை 18,973 முகாம்கள் நடைபெற்றிருக்கு. மேலும் 12,162 சிறப்பு காய்ச்சல் முகாம்களும் நடத்தப்பட்டிருக்கு. மழைக்காலம் முடியும் வரை காய்ச்சல் முகாம்கள் தொடர்ந்து நடைபெறும்னு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவிச்சிருக்காரு.